இறுதி செய்தியாக இந்திய பொருளாதாரம் நாளுக்கு நாள் வலுவடைந்து வருவதாக எல்லா ரிப்போர்ட்டும் நமக்கு சொல்லுது. அந்த வகையில் செகண்ட் லார்ஜஸ்ட்டு ஆட்டோமொபைல் மார்க்கெட்னு பார்க்கும்போது அது இந்தியா தான். தேர்ட் லார்ஜஸ்ட்டு மொபைல் மேனுஃபேக்சரர் குளோபலின்னு பார்க்கும்போது அது இந்தியா தான். அந்த வகையில் இப்போ பார்க்கும்போது சுமார் 1 மில்லியன் டிராக்டர் நம்ம உற்பத்தி பண்ணியிருக்கிறதா ஒரு செய்தி வெளியில் வந்திருக்கு. இதன் மூலமாக ஒரு 1 மில்லியன் அப்படிங்கும்போது சுமார் 10,70,000 டிராக்டர் உற்பத்தி பண்ணியிருக்கிறது முன் எப்போதும் இல்லாத ஒரு சாதனையாக அது பார்க்கப்படுகிறது. இப்போது அது அப்படியே நம்ம இது ஒரு சாதனை மட்டும் பார்க்காம இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தொடர்புகளும் இருக்குது. விவசாயம் செழிப்பாக இருக்குது, விவசாயிகள் நல்லா இருக்காங்க அப்படிங்கும்போது தான் அதனுடைய உற்பத்தி பெருகும். இப்போ அதனால தான் இந்த உற்பத்தி பெருகிருக்கு அப்படிங்கன்னு நம்ம பார்க்குறதா. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை, இது உண்மையிலேயே விவசாயம் சார்ந்த டிராக்டர் அநேகமாக பயன்படுத்துகிறது விவசாயிகள் தான். முதல்ல மாடு வச்சு இந்த ஏர் பூட்டி அந்த இதெல்லாம் பண்ணாங்க. இப்பொழுது பெரும்பாலும் இயந்திரங்களை கொண்டு தான் செய்கிறாங்க. அதில் அதிகமாக பயன்படுத்துவது டிராக்டர்கள் தான். இப்போ நீங்கள் சொன்னால் அதை நீங்கள் கிண்டலாக கேட்குறீங்கன்னு சொல்லுவீங்க. இந்த டிராக்டரு இந்த சேல்ஸு எந்தெந்த இடத்துல அதிகமாக இருக்குன்னு நம்ம பார்க்கணும். குறிப்பாக நார்த் இந்தியாவில் ஆகிருக்கு, எவ்வளோ ஆகிருக்கு, குறிப்பாக தமிழகத்தில் எவ்வளோ ஆகிருக்குன்னு. தமிழகத்தில் பெரும்பாலும் டிராக்டர் விவசாயிகளுக்கு பயன்படுத்தினா கூட இங்கே மணல் அள்ளுறதுக்கு கூட என்ன இப்போ வந்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. விவசாயத்தை விட ரொம்ப செழிப்பாக இருக்கிறது மணல் அள்ளுறது தான். மேபி டிராக்டர் அதுக்கு இங்கே அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்காங்களா? ஏன்னா 11/5 இதற்கான உத்தரவு கிடச்சிருச்சுன்னு தான் நம்ம பார்க்குறோம். ஜோக்ஸ் அப்பார்ட். பட்டு வட மாநிலங்களில் குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா போன்ற இடங்கள்லாம் அதிகமாக டிராக்டர்கள் தான் பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே இது கிராம பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு அறிகுறியாக, ஒரு இண்டெக்ஸ். ஸோ இப்படி நடந்தால் இது இப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஆகவே விவசாயம் வளருவதற்காகத்தான் அதை நோக்கி தான் இருக்குது இந்த டிராக்டருடைய சேல்ஸும் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. இன்னொன்று, மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது அவர் சொன்னார், ரொம்ப போட்டு அதிலேயே நீங்கள் விவசாயம்னு பண்ணிகிட்டு இருக்காதீங்க, பாதி பேர் அதை விட்டுட்டு மற்ற தொழிலெல்லாம் ஈடுபடுங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அறிவுரையை சொன்னார். ஏன்னா அவர் ஆக்ஸ்போர்டு, ஹார்வர்டு இதெல்லாம் பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களில் படித்தவர். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பிரதமர் வித்தவர் தான். அவருக்கு அது போன்ற பெரிய எக்கனாமிக் சிந்தனையெல்லாம் அவருக்கு இல்லை. அதனால் நீங்கள் விவசாயமே பாருங்கள், விவசாயிகள் விவசாயம் பாருங்கள். அந்த விவசாயம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு என்னென்னலாம் கட்டமைப்பு நான் ஏற்படுத்தி கொடுக்கணும். 3 வேளை மின்சாரம் தடையில்லாமல் உங்களுக்கு கிடைக்கணுமா, கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். நாடு முழுக்க அந்த எலக்ட்ரிக் கிரிட்டு எந்த இடத்துலையும் பிரச்சனை இல்லாமல் நான் உங்களுக்கு அது பண்ணி கொடுக்குறேன். ஜல் ஜீவன், அது பிறகு நீர் எங்கே அதிகமாக ஒரு இடத்துல இருக்குது, ஒரு இடத்துல வறட்சியான பகுதி, அந்த இடத்துல எப்படி கொண்டு வருவதற்கான எல்லா ஏற்பாடும் பண்ணுறது. இப்போ நர்மதா அந்த திட்டம் பார்த்துருக்கோம். ஏன்னா கட்சி எவ்வளவு மிகவும் வறண்ட பகுதி, அந்த இடத்துக்கு எப்படி எங்கள் நீர் கொண்டு போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இது மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களில் எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்குது, இன்னும் ஒரு சில மாநிலங்கள் மிகவும் பின்தங்கி இருக்குது, அந்த மாநிலங்களை வளர்ச்சியில் எல்லா இண்டெக்ஸ்லேயும் அதை கொண்டு வருவதற்காக ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்னு ஒரு திட்டத்தை வைத்து எல்லா கட்டமைப்புலையும் வளர்ச்சி அடைவதற்கான அந்த ஏற்பாடுகளை அது செய்கிறது. அது விவசாயமாக இருக்கட்டும், சிறு தொழில், குறு தொழில், எல்லாத்துக்கும். ஸோ அது சரி, நான் விவசாயம்லாம் பண்ணிடுறேன், நம்ம நாடு வானம் பார்த்த பூமி, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வறட்சி வந்துடுது, அறுவடை நேரத்தில் அப்படி ஆகிப்படுது அப்படின்னா கவலைப்படாத, உனக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. நீ என்ன தான் செலவு பண்ணால் கூட உனக்கு 70 to 80% உனக்கு நீ காப்பீடு பண்ணியிருந்தீன்னா அதற்கான பணம் உனக்கு வந்துடும். முதல்லலாம் எப்படி இன்சூரன்ஸ் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததுன்னா ஒரு குறிப்பிட்ட மண்டலம், ஒரு ஏரியா இருக்கும், அந்த இடத்துல முழுவதுமாக வெள்ளம் பாதிக்கப்பட்டு இருந்தாலோ அப்படி இருக்கும் பொழுது தான் நீங்கள் கிளைம் பண்ண முடியும் இன்சூரன்ஸ். அதுவுமே இவ்வளோ வராது அப்போது அது. ஆனால் இப்போ ஏரியா உங்கள் ஊரில் மட்டுமே பெரிய அளவு பாதிப்பு இருக்குது. ஏதோ ஒரு கண்மாய் உடஞ்சிருக்குது, எங்கள் ஊரில் இவ்வளோ ஏக்கர் போயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா அந்த பகுதிக்கு மட்டுமே இன்சூரன்ஸ் இப்போ கிளைம் கொடுக்கக்கூடிய வகையில் இதை எந்த அளவிற்கு பண்ணுறாங்கங்கிறத ஈவன் விவசாயிகளிடமிருந்தும் அந்த ஆர்வம் வந்திருக்கிறது, நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறதுனால அந்த நம்பிக்கையும் இருக்கிறது. சரி, நான் விதை விடணும், திடீர்னு என்கிட்ட காசு இல்லை, கந்து வண்டிக்கு தாங்க வாங்கக்கூடிய நிலைமை இருக்குது, ஒரு 1000 ரூபா 1500 இருந்தால் நான் விதை நெல்லை வாங்கி விட்டுருவேன். அட்லீஸ்ட்டு இருந்த அந்த நடவுக்கு வரவங்களுக்கு ஒரு 10 பேர் 15 பேருக்கு சம்பளம் கொடுக்கணும், அதுக்கு காசு இல்லாமல் இருக்கேன் அப்படின்னா வச்சுக்க. கிசான் சம்மான் நிதி 2000 ரூபா
இது அப்போ வந்து நான் பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டு அவங்கெல்லாம் பார்த்துட்டு ரெக்கமெண்டேஷன் பண்ணி சிட்டாடங்கள்லாம் கொடுத்து அவர் ஒவ்வொன்றுக்கும் அங்கே இருக்கக்கூடிய கார்வாரியிலேருந்து ஒவ்வொருத்தவன்டையாக காசு கொடுத்துட்டு வரத்துக்கு அது 2000 ரூபா 3000 ரூபான்னு நிதி கொடுத்தா கூட இவங்க கையில் வந்து வருது 500 ரூபா 300 தான் வரும். இப்போ வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் நான் போட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவர் போகிறது. அவர் அதுதான் சொல்கிறாரு. அந்த சமீபத்தில் இருந்த ஒரு மீட்டிங்கில் அது வந்து தமிழில் கூட நம்ம ஸ்ரீ டிவியில் வருதுன்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, இது வரைக்கும் 27 லட்சம் கோடி டைரக்ட் பெனிஃபிட் எல்லா திட்டங்களாக இருக்கட்டும் அவங்க டைரெக்டாக அவங்களுடைய அக்கௌண்ட்டில் எந்த ஒரு லீக்கேஜ் எதுவுமே இல்லாமல் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்திருக்குது அப்படின்னு. ஸோ அந்த ஒரு விஷயம். ஆகவே விவசாயத்தை மேம்படுத்துகிறோம். எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட்டிங் ப்ரைஸ் கொடுக்கறத இது போல் விவசாயிகளுக்கு என்னென்னலாம் தேவையோ இதையெல்லாம் செய்கிறதுனால விவசாயிகளுக்கு இப்போ நம்பிக்கை வந்திருக்கு. அப்பா இந்த ஆள் வந்திருக்கிறான், நம்ம இந்த இதை விட்டுட்டு போக வேண்டாம் அப்படின்னு. அதனால தான் இப்பொழுது பார்க்குறோம். ஈவன் நார்த் ஈஸ்ட்லலாம் கூட ஒரு சில மாநிலங்கள் ஃபுல்லாக வந்து ஆர்கானிக் ஃபார்மிங்கில் இறங்கியிருக்காங்க. ஸ்ரீலங்கா மாதிரி ஒரே நாளில் நாங்கள் ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறோன்னு சொல்லி பாலிசியை மாற்றி இப்போ கஷ்டப்பட்டுருக்காங்க. அது மாதிரி இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஏரியாவாக பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் தமிழகத்திலே கூட பார்க்குறோம், கர்நாடகாவில் பார்க்குறோம். அவங்க வேலை பார்க்குறது சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கட்டும், ஆனால் அவங்களாம் ஒரு குழுவாக சேர்ந்து ஆர்கானிக் ஃபார்மிங்காக எல்லோரும் சேர்ந்து ஒரு 5-6 பேர் சேர்ந்து இடங்களை வாங்கி நிலங்களை வாங்கி அந்த விவசாயத்தில் ஈடுபடுறது. இதெல்லாம் எந்த ஒரு நம்பிக்கையை கொடுக்குது? இதுதான் அரசின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில் தானே செய்கிறாங்க இதெல்லாம். ஸோ அதனுடைய தேவையெல்லாம் இருக்குது. அதனால் இந்த டிராக்டரோட சேல்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இதோடு சேர்த்து இன்னொன்றையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன் இதெல்லாம் ஒரு சாதனையாடான்னு நம்ம இதெல்லாம் உட்காந்து நியூஸ்னு பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. 2 நாள் முன்னாடி சிதம்பரம் பேசியிருக்கிறார். இல்லை, பிகாஸ் எப்படி மன்மோகன் சிங்கோ அதே போல் இவரும் வெளிநாடுகளில் படித்த பெரிய படித்தவர். அவர் சொல்கிறாரு, 50,000லாம் ஒரு கடன் உதவியா? முத்ராவில் 50,000 ரூபா கொடுத்ததெல்லாம் இந்த அம்மா பேசிகிட்டு இருக்காங்க, பெரிய சாதனை என்ன அப்படின்னு. நான் அவருக்கு ஒரு விஷயம் நம்ம ஸ்ரீடிவி வாயிலாக சொல்கிறேன். அந்த யூபிஏ அரசாங்கத்தில் அப்போ பிளானிங் கமிஷனுடைய ஹெட்டாக இருந்தவர் மான்டேக் சிங் அலுவாலியா. அவர் என்ன தெரியுமா சொன்னார், இந்த பிபிஎல் இதை எப்படி வரைமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்னா, அர்பன் ரூரல், இப்போ ரூரலில் ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு 26 ரூபாய் வருமானம்னு ஒருத்தர் வந்தால், அர்பனில் ஒரு 37 ரூபா 36 ரூபா அவர் சம்பாதிச்சாருன்னா அதை வந்து ஒரு மாதிரி அவங்க சமாளிச்சிடலாம். இப்படித்தான் அவங்களும், அதாவது ஏழைகளை அவங்க எப்படி வரையறை பண்ணி வச்சுருந்தாங்கிறதுக்கு அப்போ இருக்கக்கூடியவர் என்ன சொன்னார்னா, இட்ஸ் எ க்ரூயல் ஜோக் அப்படின்னார். அதாவது ஏழைகளை இவங்க எவ்வளவு கிள்ளுக்கிறையாக நினச்சி அதன் மீது ஒரு கிண்டலாக. இந்த லெட்டரை வந்து யார் எழுதுறாருன்னா, அப்போ இருந்த அட்டார்னி ஜெனரல் வானவத்திக்கு எழுதுகிறார் மான்டேக் அலுவாலியா. அர்பனுக்கு எவ்வளோ, ரூரலுக்கு எவ்வளோன்னு ஒரு பாவர்ட்டி லைனை பேஸுக்கு இந்த வருமானம் இருந்தால் போதும். இது மட்டுமே கிடையாது, பட் இது இருந்தால் சம்பாட் தே கேன் மேனேஜுங்கிறது மாதிரி அவர் சொல்ல வந்தார்னா, இவங்க ஏழைகளை எவ்வளவு கேவலமாக பார்த்துருக்குறாங்க. அதை அப்படி நீங்கள் பார்த்த நீங்கள் இப்போ வந்து பிரதமர் நரேந்திர மோடி 50,000 ரூபா ஒரு சிறிய லெவலில் ஒருத்தவங்க பிஸ்னஸுக்கு லோன் கொடுக்குறத மெத்த படித்தவர் கிண்டல் பண்ணுறார். இதெல்லாம் ஒரு அமௌண்ட்டானு கேட்குறேன். நீங்கள் ஏன் இதை அப்போ சொல்லலை? நீங்கள் தானே நிதியமைச்சராக இருந்தீங்க, இவர் டிவி தவிர தான், நீ தான் வெளிநாட்டில் படித்தவங்களாச்சா, நீங்கள் பெரிய அளவில் திட்டம் படுத்தலாம். முதல்ல பேங்கிங்கில் இவ்வளோ பேர் வந்தாங்களா அப்போ அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் இருக்கிறது. சொல்லணும்னா நிறைய சொல்லலாம் அந்த கவர்மெண்ட் பண்ணியிருக்கிற அச்சீவ்மெண்ட்டை. பட் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் சைன் அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது.